ஹலோ எவ்ரிவன், இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்ன அப்படி பார்த்தீங்கன்னாக்கா ஆப்டிக்கல் மவுஸ். நம்ம கீபோர்டில் மேக்ஸிமம் யூஸ் பண்ணுற அந்த மவுஸை பற்றி உள்ளே என்ன இருக்குன்ற சின்ன வீடியோ தான் இது பார்த்திங்கன்னா ஃபாக்ஸின் மவுஸ் 3D ஆப்டிக்கல் மவுஸ் 5 வோல்ட்டில் ஒர்க் ஆகும். 100 மில்லி ஆம்பியர் தான், பட் மேட் இன் சைனா தான். ஓகே, அந்த ஓப்பன் பண்ணுறேன். சிங்கிள் ஸ்க்ரூ தான் இருக்கும். சிங்கிள் ஸ்க்ரூ ஓப்பன் பண்ணிட்டேன். பண்ணதுக்கப்புறம் பொறுமையாக கட்டணும். உள்ளே பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும் மவுஸில். இவ்வளோதான் உள்ளே இருக்கக்கூடிய பார்ட்ஸ். இது லென்ஸ். இது மவுஸில் இருக்கக்கூடிய எல்லா பார்ட்ஸும் நான் இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதுதான் அந்த மதர் போர்டு. லெஃப்ட்டு ரைட்டு, இது ரைட் பட்டன், இது லெஃப்ட் பட்டன். லெஃப்ட்டு ரைட்டு, இது வீல், ரொட்டேட்டிங் வீல். அதாவது நம்ம மவுஸ் சென்டரில் வச்சுருக்கோம்ல அந்த வீல். இது ரைட் லெஃப்ட் பட்டனு. இங்கே கீழே இருக்கு இல்லையா, இது வந்து சென்சார். நம்ம மூவ் பண்ணுறப்ப அந்த வீல் மூவ் பண்ணுறப்ப சென்ஸ் ஆகும். இது வந்து ரெசிஸ்டர் மாதிரி, பிடபிள்யூஎம்னு சொல்லுவாங்க. இது ரெண்டும் கெப்பாசிட்டர்ஸ். 10 மைக்ரோஃபேரட் 2 கெப்பாசிட்டர்ஸ். இது வந்து நார்மல் எல்இடி தான், ரெட் எல்இடி, அதுக்கான ரெசிஸ்டர். இது ரிசீவ் பண்ணுறதுக்கான ஐஆர் சென்சார். இது இன்ஃப்ராரெட்டு. இங்கேருந்து கீழே நம்ம மவுஸ் மூவ் பண்ணுறப்ப மட்டும்தான் அந்த லைட் எரியும். இன்ஃப்ராரெட் அடித்து ரிசீவ் ஆகும். இது கண்ட்ரோல் ஐசி. இது வந்து இன்புட்ஸு, 2 இன்புட்ஸு, அவுட்புட் 2 ரிலீவ் ஆகும் மவுஸ் பார்ட்ஸு. இவ்வளோ தான். நீங்கள் மவுஸ் உள்ள பார்த்தீங்கன்னா வேறு எதுவுமே கிடையாது. திரும்பவும் அசம்பிள் பண்ணுறேன். இதை எப்படி ரிமூவ் பண்ணால் அதேமாரி அசம்பிள் பண்ணுறேன். இதுதான் அந்த ரிஃப்ளெக்ஷன் யூஸ் பண்ண. இந்த எல்இடிலேருந்து பாஸ் ஆகிறது வந்து ரிஃப்ளெக்ஷன். நம்ம அதுலேயும் கலர் தெரியும், ரெட் கலரில். இமேஜ் தான் இது. ஃபஸ்ட்டு ரூட்டிங் பண்ணிக்குவோம் ஒயர் ரூட்டிங் பண்ணதுக்கப்புறம் ப்ளேஸ் பண்ணுங்கள். ப்ளேஸ் பண்ணியாச்சு, அவ்வளோதான். மவுஸ் இஸ் ஹார்ட்வேர்னு சொல்லுவோம். எக்ஸ்டர்னல் ஹார்ட்வேர். இன்புட் நம்ம கொடுக்கக்கூடிய காம்பனண்ட் தான் மவுஸு. கனெக்ட் பண்ணியாச்சு. அசம்பிள் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு பின்னாடி லாஸ்ட் ஒன் ஸ்க்ரூ டைட் பண்ணிக்குவோம். சிங்கிள் ஸ்க்ரூ டைட் பண்ண பிறகு நெக்ஸ்ட் நான் ஒர்க்கிங் பண்ணி காட்டுறேன். இந்த மவுஸை டைரெக்டாக சிபியூவில் சிஸ்டம் ஆன் பண்ணினேன். யூஎஸ்பி போர்ட்டை பார்க்குறேன். மவுஸு, இது மவுஸு. சிபியூ ஃப்ரண்ட் யூஎஸ்பி போர்ட்டில் கனெக்ட் பண்ணுறேன். மேக்ஸிமம் ஃப்ரண்ட்டில் கனெக்ட் பண்ணாதீங்க, பேக்கில் தான் கனெக்ட் பண்ணோம். பேக்கில் தான் ப்ரைமரி, ஃப்ரண்ட்டில் இருக்கிறது வந்து செகண்டரி. கனெக்ட் பண்ணதுக்கப்புறம் ரெட் எல்இடி எரியுது. அந்த பாயிண்ட் டிஸ்பிளேல தெரியுது. மவுஸ் கர்சர் மூவ் ஆகுது. யூஸ் பண்ணுற நல்லா தான் ஒர்க் ஆகுது. இவ்வளோ தான் சிம்பிள் ட்ரிக்ஸ். தெரிஞ்சுக்கோங்க மவுஸில் என்ன இருக்குன்ட்டு. தேங்க்யூ ஃபார் வாட்சிங் கைஸ். ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள்.